ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி ஆனியன் இல்லாமல் பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து பொட்டேட்டோ வந்து நல்லா வாஷ் பண்ணி தோல் சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடலை எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டு சோம்பு, கடுகு, கறி மசாலா, கொத்தமல்லி தூள் கறி மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது 1/2 டீஸ்பூன் போட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்குனதும் அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவை வந்து நம்ம அதில் போட்டுடலாம். பாருங்கள், நான் போட்டுடுறேன் பாருங்கள். ஃபுல்லாக போட்டுட்டு கல்லுப்பு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கல்லுப்பு 3/4 டீஸ்பூன். 1/2 கிலோ உருளைக்கிழங்கு, இது 1/2 கிலோ உருளைக்கிழங்குக்கு வந்து நம்ம 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டு அதே இதில் தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு மூடிடுங்க. தண்ணி ஊற்ற தேவையில்லை. அந்த எண்ணெயிலேயே வந்து வேகணும். அது வந்து சிம்மில் வச்சு அப்பப்போ கலரி விட்டு வேக விட்டுருங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த எண்ணெயிலே வந்து வெந்துடும். பாருங்கள், வெந்துடும். கிளறி விட்டுகிட்டே இருங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. சிம்லேயே வைங்க, இல்லைன்னா ஃபுல்லாக உருளைக்கிழங்கெல்லாம் வந்து அந்த வடை சட்டிலேயே போய் அடியில் ஒட்டிக்கும். பாருங்கள், நான் கிளறி விட்டுகிட்டே இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க அப்போ தான் கீழே ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், இப்படி கிளறி விட்டுகிட்டே இருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், வெந்துருச்சு. அந்த சிம்மிலேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். 10 நிமிஷத்துலேயே அப்பப்போ கிளறி விட்டுகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி கலர் விட்டு ரெடி பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.